ஐஃபோன் 14 ப்ரோ மேக்ஸு இது பார்த்தோம்னா 256 ஜிபி ஸ்டோரேஜ். கண்டிஷன் பார்த்தோம்னா பேக் டோர் மட்டும் கிராக் ஆகிருக்கு. சைடு பேனல் வைஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக தான் இருக்குது. டென்ட்டு ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. பேக் டோர் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். 256 ஜிபி ஸ்டோரேஜ். 256 ஜிபி ஸ்டோரேஜ். ஒரு சிம் கார்டு போட்டுக்கலாம். சிம் கார்டு ஒன்று போட்டுக்கலாம். பேட்ரி ஹெல்த்து பார்த்தோம்னா உங்களுக்கு பேட்ரி ஹெல்த்து பார்த்தோம்னா 90 கிட்டே இருக்குது. இது பேட்ரி பூஸ்ட் பண்ணியிருக்காங்களா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் கண்டிஷன் பார்த்தோம்னா எல்லாமே பக்காவாக இருக்குது. செல்லு வந்து நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. டிஸ்பிளேலையும் ஸ்க்ராட்ச் ஷேடு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம கொடுக்குற விலை பார்த்தோம்னா இதே கண்டிஷனில் 39,500 வரும். 14 ப்ரோ மேக்ஸ் 256 ஜிபி ஸ்டோரேஜ். வேணுங்கிறவங்க கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பேக் பேனல் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும்.